அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் முட்டை சேர்த்துக்கலாம். அஞ்சு முட்டை சேர்க்குறேன். இப்போ முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுறலாம். முட்டை நல்லா வேகிற வரைக்கும் கிண்டி விட்டுறலாம். வெந்ததுக்கப்புறம் இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து முட்டையும் சிக்கனையும் நல்லா கிண்டி விட்டுறலாம். அந்த சிக்கனோட ஃப்ளேவர் முட்டையில் இறங்குற வரைக்கும் கிண்டி விட்டுறலாம். இப்போ வெங்காயம், கேரட், முட்டைக்கோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டி விட்டுறலாம். இப்போ கிண்டினதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், உப்பு, மிளகுத்தூள் சேர்க்குறேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம் பத்தாதனால இப்போ உப்பும் மிளகாத்தூளும் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேன். நான் சேர்த்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுடலாம். இப்போ பாஸ்மதி அரிசியை 30 நிமிஷம் ஊற வச்சு வேக வச்சு ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுருக்கேன். இதையும் இப்போ சேர்த்துக்கலாம். அரிசி சாப்பாடை சேர்த்ததுக்கப்புறம் சோயா சாஸ் 1.5 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு, மிளகுத்தூள் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சாப்பாடு உடையாமல் பார்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த சாப்பாடு உடஞ்சிரும். குலுக்கி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. அந்த பேன் கிடையாது, அந்த ரெஸ்டாரண்ட்லாம் செய்வாங்களா அந்த மாதிரி பேன் கிடையாது. நான் இப்படி தான் குலுக்கி விட்றேன். என் ஹஸ்பண்ட் தான் குளிக்கிறாங்க, எனக்கு குளிக்க வராது. அவ்வளோதான், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி, சர்வ் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.